ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எல்லோ சேனல். இன்றைக்கி நம்ம சம்மரை பீட் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸி ட்ரிங்க் பார்க்க போகிறோம். டேங் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த டேங் கொஞ்ச காலம் முன்னாடிலாம் இது தான் நம்ம வீட்டுங்கள்லாம் இருக்கும், கெஸ்ட்டெல்லாம் வந்தால் கொடுக்கறதுக்கு. இப்போ இந்த டேங் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஜூஸ் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காட்டுறேன். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் டேங் பவுடர், எனி ஃப்ளேவர், ஆரஞ்சு, லெமன் எதுனாலும். ஆனால் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது லெமன் ஃப்ளேவர். அது ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான அளவு சுகர், உங்கள் ருசிக்கு தகுந்த போல். நான் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு 1.5 போடுறேன். அப்புறம் ஒரு 1/2 கிளாஸ் பால் ஊற்றிட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு பால், டேங் பவுடரு, சுகரு எல்லாம் போட்டு அடித்தோம்ல, அது ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு நம்ம சோக் பண்ணி வச்சுக்கிற சப்ஜா சீட்ஸு, இல்லை பேசிலு, இல்லை சியா சீட்ஸு எது வேணாலும் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுட்டு அதே இதில் போட்டு கலந்து குடிச்சிட்டிங்கன்னா சூப்பரான சம்மர் ட்ரிங்க் ரெடி. இது நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து பாருங்கள். நீங்களும் குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளை சந்திப்போம்.